சேனல். இன்னைக்கு நம்மளோட வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பவுடர் தான் பண்ண போறோம். அது வேற ஒண்ணும் இல்ல, சுக்குமல்லி பவுடர். நம்ம வீட்ல இருக்க பொருளை வச்சு எப்படி பண்றது தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்க இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த சுக்குமல்லி பவுடர் பண்றதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு சொல்றேன். நான் வந்து 100 கிராம் அளவு வந்து மல்லி எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவு வந்து சுக்கு, 50 கிராம் மஞ்சள், 2 ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு பட்டை, ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, இதெல்லாம் நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். மிளகு வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால காரமாக இருந்தால் அவங்க குடிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லியை வந்து வறுத்தெடுத்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து மல்லியை நல்லா வறுத்தெடுக்கணும். மல்லி நல்லா வறுபட்டால் தான் வந்து நமக்கு வந்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வறுத்தரைக்கும் போது தான் அது வந்து டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வறுத்த மல்லி வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது வந்து இப்போ ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சுக்கு, மஞ்சள், பட்டை எல்லாத்தையும் சேர்த்து அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கடையிலலாம் சுக்குமல்லி பவுடர் வாங்கணுன்னா அப்படின்னா வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நிறையா பொருள் வந்து சேர்த்துருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிமையாக வந்து இந்த மாதிரி சுக்குமல்லி பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சுக்கும் மஞ்சள் வந்து நல்லா வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, ஏலக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் மல்லி கூட சேர்த்து நம்ம வந்து ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணணும். இப்போ மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த சுக்குமல்லி பவுடர் நம்ம குடித்தோம் அப்படின்னா வந்து நமக்கு சளியெல்லாம் பிடிக்காது. சட்டுன்னு வந்து நம்ம மழையில் நனைஞ்சிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்தோடனே இந்த பவுடர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நமக்கு சளி எதுவுமே பிடிக்காது. அது மாதிரி சுக்குமல்லி பவுடர் வந்து அரைக்கும் போது சுக்கையும் அந்த மஞ்சளையும் வந்து நல்லா கொஞ்சம் நச்சுட்டு வந்து நம்ம அரைக்கணும். இல்லைன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து மிக்சி ஜாரோட அந்த பிளேடு வந்து போயிடும். இப்போ வந்து சுக்குமல்லி பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு ஒரு 2 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சா கூட நமக்கு கெடாது. இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். இது நீங்கள் வந்து 2 மந்த்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. பெட்டர், வண்டு எதுவும் பிடிக்காமல் இருக்கும். நம்ம பசங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இந்த மாதிரி வந்து கொடுக்குறத விட இந்த மாதிரி சுக்குமல்லி பவுடரை பாலில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி சளி, இருமல் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வராமல் இருக்கும். நான் என்னோட பசங்களுக்கு வந்து காலையிலையும் சரி ஈவினிங் சரி நான் இந்த சுக்குமல்லி பவுடர் போட்ட பால் தான் வந்து கொடுப்பேன். இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற பொருள். அதனால வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுங்க. இப்போ நான் இன்னைக்கு வந்து என் பசங்களுக்கு வந்து சுக்குமல்லி பவுடர் போட்ட பால் தான் வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சை கரிச்சிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து ஏப்பமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இது வந்து நீங்கள் வெந்நீரில் கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்பம், அந்த நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நிறையா லேடிஸ்க்கு வந்து நமக்கு இந்த ஸ்டொமக் பெயின்லாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம சுக்குமல்லி பவுடர் வந்து குடிக்கும்போது வந்து ஹனியோடு கலந்து குடிக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி வயிறு வலி இந்த மாதிரிலாம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செரிமான சக்தியை வந்து அதிகரிக்கும். இதே போல உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.